ஹே ஸ்குவாட், நான் தான் உங்களோட ஜெயா பேசுகிறேன். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கூட நம்ம மோட்டோ விளாகிங் செட்டப் எப்படி பண்ணுறேன்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அந்த வீடியோ பார்த்த பின்னாடி ஏகப்பட்ட பேத்துக்கு புரியவே இல்லை அந்த வீடியோவில் நம்ம என்ன சொல்லியிருந்தோம் சொல்லிட்டு. ரீசெண்டாக இன்ஸ்டாகிராம் வந்து நம்மளுக்கு ஈரோட்லேருந்து ஒருத்தர் மெசேஜ் பண்ணியிருந்தாரு. ப்ரோ நீங்கள் யூஸ் பண்ணுறதா நானும் யூஸ் பண்ணுறேன், ஆனால் எனக்கு மட்டும் வின்னைஸ் ஓவராக கேட்குது ப்ரோ, அது எப்படின்னு சொல்லி கேட்டுத்தாரு. அவர் சொன்ன வீடியோ மட்டும் இப்போ பாருங்கள் ப்ரோ. பாருங்கள் ப்ரோ, என்னோடது வேகா தான் ப்ரோ, போல்ட்டு தான் ப்ரோ, ஹெல்மெட்டு வேகா போல்ட்டு தான் ப்ரோ. ஸ்ட்ராப் பார்த்தீங்கன்னா இங்கே, அப்புறம் இங்கே லாஸ்ட்டு இது ஸ்ட்ராப் ஆடுதுன்ட்டு நான் எம்சில் போட்டு ஒட்டியிருக்கேன் இந்த இடத்துல. அப்புறம் பார்த்தீங்கன்னா கீழே உங்களை மாதிரி தான் கீழே ஒரு ஓட்டை போட்டு இந்த இது உள்ளே சொல்லியிருக்கேன். மைக் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க, அதில் எந்த ஒரு மிஸ்டேக்குமே கிடையாது அவர் செட்டப் பண்ணதில். ஆனால் ஃபோனில் மட்டும்தான் அது ஒரு மிஸ்டேக் இருக்குது. அந்த மிஸ்டேக் என்னன்னு சொல்லிட்டு நான் வீடியோக்குள்ளே சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம மோட்டோ விளாகிங் ரெக்கார்ட் பண்ணுறதுக்கு 3 பொருள் தேவை. ஹெல்மெட்டு, மவுண்ட்டு, மைக்கு. இந்த 3மே இருந்தாலே போதும். நம்ம யார் வேணால் ரெடி பண்ணிட்டு நம்ம மோட்டோ விளாகிங் ஸ்டார்ட் பண்ணலாம். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்கிறேன் நான். ஸ்டெப் 1 பார்த்தீங்கன்னா நம்ம ஹெல்மெட்டும் இந்த மவுண்ட்டும் ரெண்டும் சேர்த்து ஃபிக்ஸ் பண்ணிடணும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஹெல்மெட்டும் இந்த மவுண்ட்டு நான் வந்து ரெண்டுமே ஜாயின் பண்ணிட்டேன். இந்த இடத்துல ஒரு ஹோல் போட்டுக்கோங்க. இந்த இடத்துல ஓட்டை போட்டு அந்த மவுண்ட்டோட இதை இதுக்குள்ளே அந்த ஓட்டைக்குள்ளே விட்டு நம்ம வந்து டைட் பண்ணிக்கோங்க. ஏன்னா இப்படி நீங்கள் வச்சு யூஸ் பண்ணுற வச்சு அந்த வின்னைஸ் வந்து உள்ளே அந்த ஏரோட காற்று பைக்கில் போகல அந்த காற்று வந்து உள்ளே ஃபார்ம் ஆகிட்டு உங்களுக்கு வின்னைஸ் உண்டாக்கலாம். அது வச்சு நீங்கள் இந்த ஒரு இடத்துல ஓட்டப்பட்டுங்க. இதை மற்ற ஹெல்மெட் ஆக்சர் எப்படின்னா இங்கனுக்குள்ளே ஒரு பெரிய கிளாத் இருக்கும். இந்த கிளாத்தை விட கொஞ்சம் பெருசாக இருக்கும். நம்ம வேகான்ற வச்சு கொஞ்சம் சின்னதாக தான் கொடுத்துருக்காங்க. இதே இன்னும் 1-2 ஹெல்மெட்லாம் சின்னதாக தான் இருக்குது. என்னை பொறுத்தவரை ஆக்சர் வாங்குறது தான் பெஸ்ட்டு மோட்டோ விளாகிங்லாம் கண்டிப்பாக. ஏன்னா அதுதான் அந்த மாதிரி கிளாத்து கொஞ்சம் பெருசாக இருக்கும். அடுத்து இன்னொரு விஷயம் பார்த்திங்கன்னா, இந்த இதை நம்ம மாட்டின பின்னாடி இங்கனுக்குள்ளே இந்த வைசரை க்ளோஸ் பண்ணால் அந்த இடத்துல ஜாயிண்டே ஆகாது. நீங்கள் அதனால் கேட்கலாம், ப்ரோ இந்த இடத்துல ஜாயிண்ட் ஆகலை, இதனால எனக்கு உள்ள காற்று வந்து வின்னைஸ் ஃபார்ம் ஆகுமா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ஃபார்மே ஆகாது. இதனால் ஒரு பிரச்சனையும் இல்லை. நானும் இன்ன வரைக்கும் இப்படி தான் வச்சு யூஸ் பண்ணிக்கிருக்கேன். ஸ்டெப் 2 பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு மைக்கு. இது லோ குவாலிட்டி மைக் தான். என்னை பொறுத்த வரைக்கும் நான் ஃப்ளிப்கார்ட்டில் தான் ஆர்டர் பண்ணேன். இதோட காஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா வெறும் 100 சில்லரை தான் அவ்வளோ வந்துச்சு. 170 எவ்வளோ தான் வந்துச்சு. நான் இருக்கிற லோவஸ்ட்டு மைக்கு தான் நான் வாங்கினேன். இதுதான் அந்த மைக்கு. ஆனால் இதை வச்சு தான் நான் இன்ன வரைக்கும் வீடியோ எடுத்துக்கிறேன். இதில் நல்லா தான் குவாலிட்டி கேட்குது. யாருமே ஹை குவாலிட்டியில் மைக் வாங்கினா தான் நல்லா கேட்கும்லாம் இல்லை. நம்மளுக்கு தேவை இயர்ஃபோன், நம்ம காதில் மாட்டோம்ல இயர்ஃபோனு, அந்த மைக்கை வச்சு கூட நம்ம வந்து மோட்டோ விளாகிங் ரெக்கார்ட் பண்ணலாம். இருக்கிறவங்க வாங்கிக்கலாம், இல்லாதவங்க இந்த மாதிரி ஐடியா பண்ணிக்கலாம். இதை வந்து உள்ளே ஃபிக்ஸ் பண்ணிடுறேன். நான் எப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து மைக்கு உள்ளே மாட்டிட்டேன். இதை எப்படி மாட்டினேன்னு நான் இப்போ சொல்கிறேன். நல்லா பார்த்துக்கோங்க. இந்த வயர் இருக்குல்ல, நம்ம மொபைலோட கனெக்ட் பண்ணோம்னா இந்த வயரை இந்த ஓட்டை வழியாக நான் வெளியே கொடுத்துக்கிட்டேன் ஃபஸ்ட்டு. அடுத்து பார்த்திங்கன்னா எல்லா வயருமே நம்ம கையால் இப்படி சுற்றிக்கிறோம். நம்ம கையால் எல்லா வயருமே ரோல் பண்ணிட்டு இந்த இடத்துல இந்த இது மாதிரி இருக்கும், இந்த கிளிப்பு மாதிரி இருக்கும். இதை பிரித்து விட்டு நம்ம உள்ளே வச்சிடணும். இந்த பாருங்கள், எல்லா வயருமே இதுக்குள்ளே தான் கிடக்கு. தெரியுதா உங்களுக்கு? எல்லா வயருமே இருக்குது. இந்த இருக்குது மைக் இருக்குங்க. இந்த மைக்கை நான் இந்த பஞ்சோட இப்படி தான் வைக்க போகிறேன். இப்படியே நம்ம உள்ளே நடுவில் வச்சுருவோம். இதே பொசிஷனில் உள்ளே நடுவில் வச்சுருவோம். இப்போ பாருங்கள் எங்கே வச்சுருக்கேன்னு தெரியுதா உங்களுக்கு? இல்லாட்டி நான் உங்களுக்கு ஃபோட்டோ காமிக்கிறேன். இப்போ இந்த இடத்துல வச்சுட்டு நான் எல்லா வயருமே உள்ளே இது வந்துட்டு நான் இப்போ டைட் பண்ணிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் டைட் பண்ணிட்டேன். என்னோடய மைக் வந்து பார்த்திங்கன்னா இங்கனுக்குள்ளே இருக்குது, இந்த பஞ்சில் இருக்குது. உங்களுக்கு தெரியலன்னு நினைக்கிறேன், நான் காமிக்கிறேன். இந்த மாதிரி டைட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்மளோட பஞ்சு, அந்த மைக்கோட அந்த பஞ்சு வந்து பார்த்திங்கன்னா இந்த பஞ்சுக்கு நடுவில் இருக்குது. இந்த இடத்துல எங்கனுக்குள்ளேயுமே இல்லை. அதாவது இதுக்கு பின்னாடி நம்ம எங்கனுக்குள்ளேயுமே வைக்கல. இந்த நம்மளோட இந்த ஹெல்மெட்டை மாட்டினோன்னு நம்ம காது எங்கனுக்குள்ளே போய் உட்காருமோ அதே இடத்துல நான் வந்து மைக்கே மாட்டியிருக்கேன். ஏன்னா முக்கியமாக ஒரு விஷயம் பார்த்திங்கன்னா, நம்ம மைக்கில் அந்த பஞ்சு இருக்கணும். அப்போ தான் வின்னைஸை இன்னும் ஓரளவுக்கு நம்மளால் கண்ட்ரோல் பண்ண முடியும். அப்படி இல்லாட்டி நம்ம மூச்சு விடுற காற்று சவுண்டு கூட இந்த மைக்கில் வந்து அப்படியே ரெக்கார்ட் ஆகும். பஞ்சு இருக்க மைக்கை மட்டும் வாங்கிக்கோங்க. பஞ்சு எங்கேயும் மிஸ் பண்ணிட்டீங்கன்னா இன்னொன்று தான் ஆர்டர் பண்ணணும், இல்லாட்டி ஒன்றுமே பண்ண முடியாது. இல்லாட்டி நீங்கள் அது கேட்காத அளவுக்கு ஏதாச்சும் ஒன்று ரெடி பண்ணிக்கோங்க. இப்போ இந்த மாதிரி மாட்டியாச்சா? முக்கியமான ஒரு விஷயம்னா, இது வந்து நம்ம இந்த மவுண்ட்டோடு இது கொடுத்துருவாங்க. இது தருவாங்களா எனக்கு தெரியல, நான் இது ஆல்ரெடி வச்சுருந்தேன். இந்த கீழே இருக்க மவுண்ட்டு கொடுத்துருவாங்க. இதை நம்ம அப்படி மாட்டின பின்னாடி பார்த்திங்கன்னா இப்போ நம்ம இந்த இடத்துல மாட்டியாச்சு.
இப்போ இந்த வயர் நான் ஏன் இவ்வளோ லென்த் வச்சுருக்கேன்னா, நம்ம ஃபோன் அப்படி வச்சுருக்கோம்னா நம்ம இப்படி மாட்டுவோம், இல்லை இப்படி கூட கொண்டு வந்து இப்படி மாட்டுவோம். நம்ம அதுக்கேற்ற மாதிரி வயரை வெளியே லென்த்து பண்ணி இழுத்துக்கோங்க. ஸ்குவாட் இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஸ்டெப் 1 ஸ்டெப் 2 கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இன்னும் ஸ்டெப் 3 மட்டும் தான் இருக்குது. அது வந்து நம்ம ஃபோனில் மட்டும்தான் ஒரு செட்டிங்ஸை மாற்ற வேண்டியதாக இருக்குது. அது எப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மளோட ஃபோன் ரெக்கார்டிங் இருக்கும். ஸ்க்ரீன் ரெக்கார்ட் பண்ணுறதுக்கு ஒவ்வொரு ஃபோன்லேயுமே டிஃபால்ட்டாக ஒரு ஆப்பு கொடுத்துருப்பாங்க. இப்போ நான் வந்து ரெட்மி K20 Pro யூஸ் பண்ணுறேன்னா, எனக்கு ரெட்மி பிராண்டிலேருந்து ஏதாச்சும் ஒரு ஸ்க்ரீன் ரெக்கார்டிங் கொடுத்துருப்பாங்க, ஒரு ஆப்பு கொடுத்துருப்பாங்க. அந்த ஆப்புக்குள்ளே போய்ட்டு நம்ம செட்டிங்ஸை கிளிக் பண்ண பின்னாடி மைக்குன்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். இது எல்லா ஃபோன்லேயுமே ஒரே மாதிரி தான் இருக்கும். ரியல்மி இந்த மாதிரி ஒவ்வொரு செட்டிங்ஸ் வேணால் வேறு மாதிரி இருக்குமே தவிர, ஆனால் எல்லா ஃபோன்லேயுமே இந்த ஒரு ஆப்ஷனில் மட்டும்தான் இருக்கும், இந்த ஒரு ஆப்புக்குள்ளே மட்டும்தான் இருக்கும். இந்த ஆப்புக்குள்ளே போய்ட்டு ரெக்கார்டிங் ஆப்புக்குள்ளே போய்ட்டு நம்ம மைக்குன்றதை செலக்ட் பண்ணிட்டு, அதில் நீங்கள் தனியாக மைக் யூஸ் பண்ணி ரெக்கார்ட் பண்ண போகிறீங்களா, இல்லை உங்கள் ஃபோனோட மைக் யூஸ் பண்ணி போகிறீங்களா, இல்லை 2 மைக்குமே ரெக்கார்ட் ஆகாமல் உங்களோட சிஸ்டத்துக்குள்ளே இருக்க மைக்கு, அதாவது நீங்கள் பாட்டு பாடுறது, உங்களோட வைப்ரேஷன் ஃபோனுக்குள்ளே என்ன நடக்குதோ அதை ரெக்கார்ட் பண்ணவா அப்படின்னு சொல்லிட்டு இந்த 3 ஆப்ஷனுமே கேட்கும். அதில் நம்ம என்ன பண்ணுறோம்னா, சிஸ்டத்தை தவிர்த்துருங்க. இது வந்து நம்ம என்ன பேசினாலும் உள்ளே நம்மளுக்கு கேட்கவே கேட்காது. அந்த ரெக்கார்டிங்கில் சிஸ்டத்துக்குள்ளே என்ன நடக்குதோ அதுக்குள்ளே தான் கேட்கும். இப்போ நம்ம இன்ஸ்டாகிராம் ஒரு ரீல்ஸ் பார்க்குறோம்னா அந்த ஆடியோ மட்டும்தான் அந்த சிஸ்டத்துக்குள்ளே ரெக்கார்ட் ஆகும். அதுதான் சிஸ்டம் ஆப்ஷன்றது. 2வது மைக்கு, நம்மளோட ஃபோனோட மைக்கு. இப்போ ஒரு சொல்லியிருந்தார்ல, ப்ரோ நீங்கள் யூஸ் பண்ணுறது தான் நானும் யூஸ் பண்ணுறேன், ஆனால் எனக்கு மட்டும் எப்படி ப்ரோ அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தார்ல. எனக்கு வின்னைஸ் ஓவராக கேட்குது ப்ரோ, அது எப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அது எப்படின்னா, அவங்க வந்து டிஃபால்ட்டாக மைக்குன்ற ஆப்ஷனை ரெக்கார்ட் பண்ணி வச்சுருப்பாங்க. இப்போ நான் மைக்கு நான் மாட்டிட்டு நான் ஹெல்மெட்டில் போகிறேன்னா, உள்ளே ஹெல்மெட்டுக்குள்ளே மாட்டியிருக்க மைக்கும் ரெக்கார்ட் ஆகும். வெளியே என்னோடய ஃபோனோட மைக்கு தனியாக நம்மளுக்கு ஃபோன் பேசலாம் ஒரு மைக்கு சின்னதாக கொடுத்துருப்பாங்களா, அதோட மைக்கும் ரெக்கார்ட் ஆகும். இப்போ 2 மைக்குமே சேர்ந்து ரெக்கார்ட் ஆகையில் வினாய்ஸ்க்கு ஓவராக கேட்கும். இப்போ நம்ம என்ன நினச்சிக்கிருப்போம், நம்ம மைக்கு மாட்டிட்டோம், உள்ளே இருக்க ஆடியோ மட்டும்தான் கேட்கும் அப்படின்னு நம்ம நினச்சிக்கிருப்போம். ஆனால் இப்போ நம்ம பைக்கில் போகையில் நம்ம அந்த மொபைல் வந்து நம்ம வெளியே இருக்கும், ஹெல்மெட்டுக்கு வெளியே இருக்கும், காற்றுப்பெல்லாம் மொபைலே வந்து படும். அப்போ அந்த மொபைலோட மைக் எங்கே இருக்குது, நம்ம வெளியே வச்சுருக்கோம். அப்போ அந்த 2ஓட இதுவுமே சேர்ந்து தான் காற்று ஓவராகும். நீங்கள் பேசுகிறப்பெல்லாம் மைக்கில் ரெக்கார்ட் ஆகும், வெளியே இருக்க காற்றுப்பெல்லாம் உங்கள் ஃபோனோட மைக்கில் வந்து ரெக்கார்ட் ஆகும். இதைத்தான் வேணாம்னு சொல்லிட்டு அந்த 3வது ஆப்ஷனை செலக்ட் பண்ணுங்கன்றேன். இந்த மைக்குன்றதை விட்டுருங்க. மைக்குன்ற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிட்டு நீங்கள் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வின்னர்ஸ் கண்டிப்பாக கேட்டு தான் ஆகும். சிஸ்டம் மைக்கை விட்டுருங்க. இல்லை எக்ஸ்டர்னல்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அது இல்லாட்டி நான் உங்களுக்கு ஸ்க்ரீன்ஷாட்டில் போடுறேன். அவரோட ஃபோனில் வந்து வேறு மாதிரி இருந்துச்சு, அது எப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறேன். அது இருந்துச்சுன்னா அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லாட்டி 2மே செலக்ட் பண்ண முடியாத அளவுக்கு வச்சுக்கோங்க. இப்போ நான் ஸ்க்ரீன்ஷாட்டை போடுறேன், அவர் தான் பாருங்கள். இப்போ இந்த ஸ்க்ரீன்ஷாட்டை பார்த்துருப்பீங்க. அவர் வந்து எப்படி சொல்கிறாருன்னா, ப்ரோ நீங்கள் சொன்ன மாதிரி நான் ஒன்று ஆஃப் பண்ணி வச்சு பார்த்தேன், ஆனால் எனக்கு கேட்டுக்கிட்டு தான் இருக்குது அப்படின்னாரு. நான் 2மே ஆஃப் பண்ணி கேளுங்க ப்ரோ அப்படின்னு 2மே ஆஃப் பண்ணிட்டு போய் ரெக்கார்ட் பண்ணார். கம்ப்ளீட்டாக அவருக்கு நாய்ஸே கேட்கல. நான் எப்படி யூஸ் பண்ணுறேனோ அதே மாதிரி தான் அவருக்கு இப்போ வந்துருச்சு. இந்த மாதிரி உங்களோட ஃபோன் செட்டிங்ஸை மட்டும் கொஞ்சம் மாற்றுங்க, சரியாயிரும். இந்த வீடியோவில் ஏதாச்சும் ஒரு டவுட் இருந்துச்சுன்னா திருப்பி கமெண்ட் பண்ணுங்கள். அந்த கமெண்ட்டை மட்டும் நான் பார்த்து அதுக்கு உண்டான வீடியோ நான் வந்து மேக் பண்ண ட்ரை பண்ணுறேன். ஸோ ஓகே ஸ்குவாட், பாய்.